புறாவால் இணைப்பு செய்வதின் பாகம் 1 தொடர்ந்து நீ அதை எவ்வாறு வெட்டுவது என்பதை அறிய முடியும். புறாவாலில் வெட்டி எடுக்கும் வேலை செய்தல். மரச்சட்டத்தை வைசில் பிடித்து பயனற்ற மரத்தை கோப்பிங் வாளால் அறுக்க ஆரம்பிக்கவும். ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள, ஒரு சிறிய அளவு மட்டும் வரையப்பட்ட கோட்டிலிருந்து அறுத்து எடுக்கவும். இதன் பிறகு மீதியை ஒளியால் ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். வைசில் மரத்துண்டையை திருப்பி வைத்து 2 பக்கங்களிலும் பயனற்ற மரத்துண்டை வாளால் வெட்டி வெளியே எடுக்கவும். மரத்துண்டை திருப்பி வைத்து அதே செயலை திரும்ப செய்யவும். புறாத்துளையை உளி மற்றும் மரச்சுத்தியால் சுத்தம் செய்யவும். இரண்டாவது மரத்துண்டை வைசில் பிடிக்கவும். முதல் துண்டை இரண்டாவது துண்டின் மீது வைத்து புறா துண்டின் அளவை வரையவும். பென்சில் மற்றும் மூலை மட்ட பலகையால் 4 நேர் கோடுகளை புறா இணைப்பு கோடுகளுடன் நேராக வருமாறு வரையவும். பயனற்ற துண்டில் வரிசையாக கோடுகள் வரைந்து வெட்ட வேண்டிய துண்டை வித்தியாசப்படுத்தவும். மரத்துண்டை வைசில் இறுக்கி பயனற்ற மரத்தை கோப்பிங் வாளால் வெட்டி எடுக்கவும். வேலையை முடித்தலும் கோர்த்திணைத்தலும். உளி மற்றும் மரச்சுத்தியை புறாவால் கோட்டுக்கு நெருக்கமாக உபயோகப்படுத்தவும். கோப்பிங் வாளை பயன்படுத்தி பயனற்ற மரத்தை வெட்டி எடுக்கவும். உளி மற்றும் மரச்சுத்தியால் புறாவால் துளையை சுத்தம் செய்யவும். படிப்படியாக இணைப்பை சோதிக்கவும். துண்டுகளை மரச்சுத்தியின் உதவியால் ஒன்றாக்கவும். நீ இப்பொழுது புறாவால் இணைப்பை எவ்வாறு செய்வது என்பதை கற்றுக்கொண்டாய்.